எங்கள் சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோவோட டைட்டில் ஸ்பான்சர் வி பெஸ்ட் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன். அனைத்து விதமான எல்ஐசி லைஃப் இன்சூரன்ஸ் மற்றும் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் சேவைகளை நிர்வாகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நல்ல அனுபவம் உள்ள அட்வைசர் மூலம் குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் எட்டக்கூடிய இன்சூரன்ஸ் திட்டங்களை பெற திரையில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். நம்ம இன்றைக்கி செய்ய பார்த்து தேங்காய் பர்ஃபி. அதுக்கு தேவையான பொருட்கள் தேங்காய், ஏலக்காய், நெய், வெல்லம். செய்முறை பார்க்கலாம். இப்போ தேங்காய் பர்ஃபி செய்யறதுக்கு நான் பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் நெய் ஊற்றி நெய் உருட்டும். நல்லா நெய் உருவி வச்சு 1 கப்பு நான் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். நல்லா இதை பொண்ணு நேரமாக வரைக்கும். இப்போ 1 கப்பு நான் வெல்லம் வச்சுருக்கேன். இதை போடுறேன். கால் டம்ளர் தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்குவேன். நல்லா காய வச்சுக்கோங்க. ஏலக்காய் ஸ்பூன் ஏலக்காய் நல்லா தூள் பண்ணி போடணும். நல்லா கலரி தேங்காய் பர்ஃபி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நெய் தடி வச்சுருக்கேன். இப்போ போட்டு பண்ணிக்கலாம். தேங்காய் பர்ஃபி எடுத்து இதில் போடுவோம். இந்த மாதிரி ஒரே லவ்லாக தட்டி இந்த மாதிரி லைட்டாக முந்திரி வறுத்துட்டு அது மேலே வச்சிடலாம். இந்த மாதிரி கோல்டு கலராக வந்துச்சுன்னா எடுத்துடலாம். ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது மாதிரி வச்சிருங்க. தேங்காய் பர்ஃபி ஆறிச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். தேங்காய் பர்ஃபி செஞ்சுருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருந்திருப்பாங்க. நல்லா பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டன் எடுத்துங்க. ஷேர் பண்ணுங்கள். எங்கள் நியூஸ் பார்க் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோவை இணைந்து வழங்குபவர்கள் வி பெஸ்ட் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன். அனைத்து விதமான எல்ஐசி லைஃப் இன்சூரன்ஸ் மற்றும் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் சேவைகளை நிர்வாகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நல்ல அனுபவம் உள்ள அட்வைசர் மூலம் குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் எட்டக்கூடிய இன்சூரன்ஸ் திட்டங்களை பெற திரையில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.